இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில மார்னிங் டைம் ஆனோனே நம்ம வண்டிய எடுத்துக்கின்னு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற டீ கடைக்கு போயாச்சு. அங்க பார்த்தீங்கன்னா, சமோசா, டீ, சால்ட் பிஸ்கெட்ன்னு எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. நமக்கு டக்குனு போய் ஒரு டீ ஒண்ணு சொல்லிட்டு, அப்படியே சால்ட் பிஸ்கெட் ஒரு 4, 5 எடுத்துக்கிட்டு போய் நம்ம சைடுல உட்காந்து டேஸ்ட் பண்ணலான்னு போயாச்சு. அப்படி நம்ம டீ எடுத்து குடிச்சு பார்த்து செம்ம ஃபீல் நண்பர்களே! காலை டைமுக்கு செம்ம ஒர்த்தா இருந்தது. அதேமாரி ஈவினிங் காலை டைமில் யாராக இருந்தாலும் போய் இதுமாரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செம்ம ஃபீலாக இருக்குது. அதுக்கப்புறம் சால்ட் பிஸ்கட் அப்படியே லைட்டாக ஸ்வெட் பண்ணி எடுத்து சாப்பிட்டு படுத்தா நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பி அதை சாப்பிட்டு அண்ணன்ட்ட போய், "அண்ணா ஒரு 2 சமோசா கொடுங்கண்ணா" அப்படின்னு சொன்னோம். அண்ணன் அதை அப்படியே படபடன்னு ஒரு பேப்பரை கிழிச்சு அதில் சமோசாவை எடுத்து 2த்தையும் வச்சு அப்படியே எடுத்து நம்ம சைடில் உட்காந்து வந்து புட்டு பார்த்தா செம்ம ஃபீல்ஸ். அப்படியே அந்த ஆனியன் எல்லாம் வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதேமாரி காலை டைமில் யாராருக்கு சமோசா, டீ சாப்பிட்றதுக்கு பிடிக்குன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா வேற லெவலில் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.